Hi, hello, good evening people. This is your Amresh Chandrasekharan from your Senior Electronics Vellore. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஃபேனுங்க. அதுவும் ஒரு பேட்டரி ஆப்ரேட்டட் டேபிள் ஃபேன், ஒரு சௌபாகியா பிராண்டில் இருந்து. ஸோ மற்ற பேட்டரி ஃபேனுக்கும் இந்த பேட்டரி ஃபேனுக்கும் என்ன வித்தியாசம்? ஸோ அதெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நார்மலான பேட்டரி ஃபேன்ஸில் பார்த்திங்கன்னா பவர் சப்ளைலேருந்து நம்ம அப்ளை பண்ணும்போது பேட்டரிக்கு வந்துட்டு தான் பேட்டரியிலேருந்து தான் அந்த ஃபேனுக்கு சப்ளைன்றதே நடக்கும். பட் இந்த ப்ராடக்ட்டில் அப்படி கிடையாதுங்க. இதில் ப்ராடக்ட்டில் ஸ்பெஷாலிட்டியே இது தான். ஏசி அண்ட் டிசி ஸ்விட்சரே கொடுத்துருக்காங்க. நீங்கள் பவர் சப்ளையில் கொடுக்கும்போது அழகாக சிம்பிளே கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா, உங்களுக்கு புரியணுன்றதுக்காக. ஏசியில் தள்ளிட்டிங்கன்னா உங்களுக்கு பவர் சப்ளை இருந்தால் மட்டுமே தான் உங்களுக்கு இது ஓடும். ஸோ இந்த டைமில் நீங்கள் ஹை ஆர் லோ எந்த இது வச்சாலுமே உங்களுக்கு அது ஃபேன் ஓடும். இந்த டைமில் நீங்கள் இதே மாதிரி டிசியில் தள்ளினீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபேன் ஓடாது. ஒர்க்கிங் சிம்பிள்ன்றது காட்டாது. இந்த ஒர்க்கிங் சிம்பிள்ன்றது வந்து எப்போ ஒர்க் ஆகுதோ அப்போ மட்டும்தான் காட்டும். இப்போ நான் ஏசிக்கு தள்ளுறேன் பாருங்கள், அப்போ உங்களுக்கு ஒர்க் ஆகுது. இதே டைமில் உங்களுக்கு சார்ஜிங் ஆஃப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒர்க்கிங் நடக்காது. ஏன்னா ஏசியில் கரண்ட்டில் வச்சுருக்கீங்க.